கைஸ், நான் உங்க ரோஷி பேசுறேன். ஆக்சசரிஸ் வேர்ல்ட்ல எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸும் சந்தோஷமா இருப்பாங்க நினைக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு பேபி பட் ஒரு போட்டோ ஃப்ரேம் பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன ஏது எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி, என்ன டிசைன், எந்தெந்த மாதிரி நம்ம கொடுத்தா எந்தெந்த மாதிரி அவுட்புட் நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேபி பட் உங்களுக்கு ஃபோட்டோ ஃப்ரேமு. சரிங்களா? இதில் என்னென்ன யூனிக்கான விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து இதில் வந்து ஹெட்டிங் நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து மை லிட்டில் பிரின்சஸ், பேபியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லிட்டில் பிரின்சஸ்ன்னு கொடுத்துக்கலாம். இல்லை பாயாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன மென்ஷன் பண்ணணுமோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மென்ஷன் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். சேம் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா பையனாக இருந்தால் பையனோட நேமு, பொண்ணாக இருந்தால் பொண்ணோட நேமு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டைமு, டேட்டு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இதில் மென்ஷன் ஆகிருக்கும். இதில் என்ன யூனிக்கான விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா பேபியோட ஃபோட்டோவும் வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சில இதுலாம் பார்த்தீங்க அப்படின்னா சில ஃப்ரேம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபோட்டோஸ் வராது, மேபி இருக்கலாம். பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஃபோட்டோவும் கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நேம், அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு ஹார்ட் சிம்பிள் போட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒய்ஃப் நேம் அந்த மாதிரி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா யூனிக்காக இருக்கும். இதில் நீங்கள் கஸ்டமைஸ் கூட பண்ணிக்கலாம். சப்போஸ் எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல் நேம் வேணாம், எனக்கு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது அதாவது இவங்களோட ஃப்ரேமில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு பிளட் குரூப் வேணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு வெயிட் தெரில, அந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த இது தெரில அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாச்சும் எனக்கு நிக் நேம் வேணும், நிக் நேம் ஆட் பண்ணுங்க, இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் ஆட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா அதை நம்ம ஆட் பண்ணி விட்டுலாம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 12க்கு 8 இது போடலாம். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 15. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ஹாய்னு மட்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக பார்த்தீங்க அப்படின்னா A to Z பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சைஸ்லேருந்து என்னென்ன ரேட்டு அப்படிங்கிற மாதிரி A to Z வந்துடும். சரிங்களா? டாட்டா, பை பை.